ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லேர்ன் பாசிட்டிவ். நான் உங்கள் பிரதீப் குமார். நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிற சப்ஜெக்ட் ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ், யூனிட் 2, சிம்பிள் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின், பார்ட் 4. இந்த சப்ஜெக்டோட ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா மேலே இருக்க ஐ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த சப்ஜெக்டோட ப்ளேலிஸ்ட் வரும். மற்ற சப்ஜெக்ட்லாம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை விசிட் பண்ணி இருக்கிற எல்லா ப்ளேலிஸ்ட்டையும் பாருங்கள், எல்லா சப்ஜெக்டோட ப்ளேலிஸ்ட்டும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் ஹூக்ஸ் லா. ஸோ ஹூக்ஸ் லா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஸ்ட்ரெயினுக்கும் இருக்கிற விகிதம் வந்து எப்பவுமே மாறாது, அது கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் ஹூக்ஸ் லாவோட மெயின் ஸ்டேட்மெண்ட், பிரின்சிபல். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மரக்கட்டை இருக்குது. அந்த மரக்கட்டையை வந்து நம்ம உடைக்க போகிறோம். உடைக்கிறதுக்காக அந்த மரக்கட்டைக்கு நம்ம எந்த அளவுக்கு மரக்கட்டை அப்படின்றது ஒரு அலுமினியம் பீஸ் இருக்குது. அந்த அலுமினியம் பீஸ் வந்து பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த பெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் கொடுக்குறோம், அந்த சைஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். அந்த சைஸில் இருக்கிற அந்த அலுமினியம் பீஸை பெண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுக்குறோம், அதுக்கு அதை வந்து பெண்ட் ஆகாமல் தடுக்கிறதுக்கு அந்த அலுமினியம் எவ்வளோ ட்ரை பண்ணோம். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் ஸ்ட்ரெயினும் வந்து எப்போவுமே மாறாது, ஈக்குவலாக தான் இருக்கும். அந்த அலுமினியம் பீஸை நம்ம எப்போ அந்த டைமென்ஷனில் இருக்க அலுமினியம் பீஸை எடுத்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு கொடுத்தாலும், அதே ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்தாலும் அதே அளவுக்கு ஸ்ட்ரெயின் தான் வந்து அந்த அலுமினியம் பீஸில் வந்து மாறாமல் கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் ஸ்ட்ரெயினும் வந்து கான்ஸ்டன்ட், அதுக்கு இருக்க விகிதம் வந்து கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஹூக்ஸ் லா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யங்ஸ் மாடுலஸ். யங்ஸ் மாடுலஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதே ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயினுக்கு இருக்கிற விகிதம் தான் வந்து யங்ஸ் மாடுலஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது யங்ஸ் மாடுலஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா, ஒரு பொருளில் எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயினை வந்து அது வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து யங்ஸ் மாடுலஸ். எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு அலுமினியம் பீஸ் இருக்குது. அந்த அலுமினியம் பீஸில் வந்து நம்ம லோடு வந்து கொடுக்குறோம். லோடு கொடுக்குறதுனால அந்த அலுமினியம் பீஸ் வந்து பெண்ட் ஆகுது. மறுபடியும் அந்த லோடு எடுத்த உடனே அந்த அலுமினியம் பீஸ் பழைய பொசிஷனுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுப்போம். ஸோ அப்படி கொடுக்குற லோடை வந்து நம்ம எப்போ அந்த பொருளில் வந்து அந்த அலுமினியம் பீஸில் வெயிட்டை கொடுக்குறோமோ அதுதான் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் அந்த ஸ்ட்ரெஸ்னால் ஏற்படுற பெண்டும் வந்து மாறவே மாறாது, அதான் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்கு இருக்கிற விகிதம் எவ்வளோன்றதை நம்ம அளந்தோம்னா அதுதான் வந்து யங்ஸ் மாடுலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ். ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம சொன்ன அந்த அலுமினியம் பீஸ்னால் வந்து ஒரு 20 கிலோ வரைக்கும் தாங்க முடியும்னு வச்சுப்போம். ஸோ அதுக்கு சரியான அந்த மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் வந்து கொடுக்கணும். அதாவது அந்த 20 கிலோவை கொடுக்குறோம். அந்த 20 கிலோவுக்கு மேலே வந்து அது ஏற்றக்கூடாது. ஏற்றாமல் அந்த 20 கிலோமீட்டர் தான் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு வரோம் அப்படின்னா அந்த மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ், அது கொடுக்கப்படுகிற லோடு, மேக்ஸிமம் லோடு தான் வந்து ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி. ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போது நம்ம உருவாக்கக்கூடிய அலுமினியம் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா, அலுமினியம் பீஸில் வந்து ஒரு சேஸ் வந்து உருவாக்கியிருக்குன்னு வச்சுப்போம். அந்த சேஸ் வந்து அந்த காரோட வெயிட் தாங்க போகுது. எக்ஸாம்பிளுக்கு அந்த காரோட வெயிட்டை நம்ம அந்த சேஸ் எவ்வளோ வெயிட் தாங்க போகுதுன்னு பார்த்தாங்கன்னா ஒரு 1000 கிலோ தாங்குற மாதிரியான சேஸ் வந்து ரெடி பண்ணுறோன்னு வச்சுப்போம். அந்த 1000 கிலோ இருக்கிற சேஸை வந்து நம்ம ரெடி பண்ணோம்னா அந்த சேஸ்னால் வந்து 1000 கிலோ தான் தாங்க முடியுமா அப்படின்னா இல்லை, கிடையாது. அந்த சேஸ்னால் வந்து ஒரு 1200 கிலோ வரைக்கும் தாங்கலாம். அது 1000 கிலோ நம்ம வந்து இந்த காருக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி. நம்ம எந்த அளவுக்கு நம்ம லோடு தாங்கணுமோ அதே அளவில் செய்யாமல் அந்த அளவை விட கொஞ்சம் அதிகப்படியான அளவில் செஞ்சோம் அப்படின்னா அதான் ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டின்னு சொல்கிறது. ஸோ ஏன்னா அந்த காரில் வந்து சொல்ல முடியாது, நம்ம மேனுஃபேக்சரர் வந்து 1000 கிலோ இருக்கிற மாதிரி கார் தான் செய்வோம், தாங்குற மாதிரியான கார் தான் செய்வோம். ஆனால் பேசஞ்சர் யூஸ் பண்ணும்போது அவங்களோட யூசேஜில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லோடு ஏற்ற வேண்டிய சூழ்நிலையும் வரும். அப்போ அந்த கார் வந்து அந்த சேஸ் வந்து பிரேக் ஆச்சு அப்படின்னா அது நம்மளோட ப்ராடக்ட் ஃபெயிலியர் ஆகிடும். அந்த ப்ராடக்ட் ஃபெயிலியர் ஆகக்கூடாதுன்றதுக்காக அந்த சேஸோட ஃபங்க்ஷன் 1000 கிலோ தாங்கக்கூடிய ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய சேஸை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னா அந்த சேஸை வந்து 1200 கிலோவுக்கு வந்து மேனுஃபேக்சரிங்கில் செஞ்சுருவாங்க. அப்போது அதோட அல்டிமேட் ஸ்ட்ரெஸ் பார்த்திங்கன்னா 1200 கிலோ, அதோட ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ் பார்த்திங்கன்னா 1000 கிலோ தான். ஸோ இது ரெண்டுத்துக்கான விகிதம் பார்த்திங்கன்னா அதுதான் ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லோட் ஃபேக்டர். லோட் ஃபேக்டர்ன்றது ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. அதில் கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயினை பற்றி பேசணுன்னா அதை வந்து ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டின்னு சொல்லுவோம். இதே வந்து லோடை பற்றி பேசணும், அதை கொடுக்கக்கூடிய அல்டிமேட் லோட், அல்டிமேட் ஒர்க்கிங் லோட், இது ரெண்டத்தை பற்றி பேசணுன்னா அதை தான் வந்து லோட் ஃபேக்டர்னு சொல்லுவோம். ஸோ அந்த அல்டிமேட் லோட்னால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் தான் அல்டிமேட் ஸ்ட்ரெஸ், ஒர்க்கிங் லோட்னால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் தான் ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ். ஸோ இது ரெண்டுமே வந்து வேறு கிடையாது, ரெண்டுமே சிமிலியர் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா
மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டி அப்படின்னா ஷியர் மாடுலஸ்ன்னு சொல்லலாம். இப்போ நம்ம உருவாக்கி வச்சுருக்க சேஸ் இருக்குது, அந்த சேஸை வந்து உடையிற அளவுக்கான ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ அது வந்து மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் வந்து அதில் வந்து நம்ம தரோம், அதுதான் ஷியர் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ உடையக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுத்தோம்னா அது ஷியர் ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த சேஸ் வந்து எவ்வளோ தூரத்துக்கு அந்த சேஸ் வந்து நம்ம கொடுக்குற ஸ்ட்ரெஸ்ஸை தாங்கி அந்த ஷியரை வந்து அந்த உடையக்கூடிய தன்மையை வந்து தடுத்துட்டு இருக்கோ அதை வந்து ஷியர் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஷியர் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஷியர் ஸ்ட்ரெயினுக்கும் இருக்கிற விகிதம் தான் வந்து மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம், இல்லைனா ஷியர் மாடுலஸ் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு லீனியர் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆர் லாஞ்சிடியூடனல் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லீனியர் ஸ்ட்ரெஸ் லாஞ்சிடியூடனல் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய லோடுனால் அந்த மெட்டீரியலோட லென்த் வந்து மாறுபடும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த நம்ம சொன்ன அலுமினியம் சேஸ் இருக்குது, அந்த அலுமினியம் சேஸில் பார்த்திங்கன்னா நம்ம 1000 கிலோ வரைக்கும் தரலான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த 1000 கிலோவை நம்ம வந்து 1200 கிலோ வரைக்கும் வந்து அது தாங்கும். அப்போ நம்ம 1200 கிலோவுக்கு மேலே வந்து அந்த லோடு கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா, மெதுவாக அந்த சேஸ் வந்து பெண்டாக ஆரம்பிக்கும். ஸோ ஆரம்ப கட்டத்தில் அந்த சேஸோட லென்த்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு 3 மீட்டர் இருக்குன்னு வச்சுப்போம். நம்ம லோடு கொடுத்து அதில் வந்து அதிகபட்சமான லோடு கொடுக்கும்போது, அந்த ஸ்ட்ரெஸ் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா, அதோட லென்த் வந்து அது மடங்கும் போது வேரி ஆகும். ஸோ லென்த் அதிகரிக்கும். அப்படி லென்த் அதிகரிச்சிச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து அதுதான் அந்த லென்த் அதிகரித்த லென்த்துக்கும் அது ஏற்கனவே இருந்த ஒரிஜினல் லென்த்துக்கும் இருக்கிற விகிதம், அதுதான் வந்து லீனியர் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா லாஞ்சிடியூடனல் ஸ்ட்ரெயின் சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லேட்ரல் ஸ்ட்ரெயின். லேட்ரல் ஸ்ட்ரெயின்றது ஒன்றும் இல்லை, அதோட அளவு மாற்றம் ஏற்பட்டது பார்த்திங்களா, அது லென்த்தாக இருக்கலாம், இல்லை பிரெத்தாக இருக்கலாம், வித்தாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு அளவு மாற்றம் வந்து அந்த சேஸில் ஏற்பட்டது அப்படின்னா அந்த அளவு மாற்றத்துக்கும் ஒரிஜினலாக இருந்த அளவுக்கும் இருக்கிற விகிதம் தான் வந்து லேட்ரல் ஸ்ட்ரெயின். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாய்சன் ரேஷியோ. பாய்சன் ரேஷியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேட்ரல் ஸ்ட்ரெயினுக்கும் லீனியர் ஸ்ட்ரெயினுக்கும் இருக்கிற விகிதம், அதுதான் வந்து பாய்சன் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதை 1/m சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின். வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் அப்படின்றது என்னென்னா, இப்போ ஒரு பொருளில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்னால் ஏற்படக்கூடிய அதோட வால்யூம் சேஞ்ச், அதாவது கொள்ளளவோட மாற்றம், இதுதான் வந்து வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துப்போம். அந்த வாட்டர் பாட்டில் வந்து தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கிறதுல அதில் ஒரு ஸ்ட்ரெஸ் நம்ம கொடுக்குறோம். ஸ்ட்ரெஸ் கொடுக்கும்போது தண்ணி ஃபுல்லாக ஃபில் ஆகிருக்கு அந்த வாட்டர் பாட்டில். நம்ம ஸ்ட்ரெஸ் கொடுத்த உடனே நாங்கள் அந்த பாட்டிலை வந்து நசுக்கிறது தான் ஸ்ட்ரெஸ்ஸாக கொடுக்க போகிறோம். ஸோ அப்படி ஸ்ட்ரெஸ் கொடுத்த உடனே அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே இருக்க வால்யூம் வந்து சேஞ்ச் ஆகுது. சேஞ்ச் ஆகி அந்த தண்ணி வந்து வெளியே ஸ்பில் ஆகிடுது, வெளியே வந்து கொட்டிடுது. ஸோ இப்படி அந்த தண்ணி வந்து கொட்டுறதுக்கு காரணம்னா அதோட வால்யூம் வந்து சேஞ்ச் ஆகுது. அப்போது மாறி இருக்கிற வால்யூம் எவ்வளோன்றதை நம்ம அளந்துக்கிட்டு அப்புறம் ஒரிஜினல் வால்யூம் எவ்வளோன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அது ரெண்டுத்துக்கான விகிதத்தை செக் பண்ணோம்னா அதுதான் வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்க் மாடுலஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன அதே வாட்டர் பாட்டில் கான்செப்ட் தான். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பாட்டில் நசுக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் டேரெக்டாக வந்து அந்த பாட்டிலில் நம்ம நசுக்கிறோம் இல்லையா, அதை வந்து டேரக்ட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டேரக்ட் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் அந்த நாள் ஏற்படக்கூடிய வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின், அதாவது அதில் ஏற்படக்கூடிய மாற்றம், அந்த கொள்ளளவோட மாற்றத்தையும் இருக்கிற விகிதம், இதை தான் வந்து பல்க் மாடுலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ரெசிலன்ஸ். ப்ரூஃப் ரெசிலன்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் அந்த பாட்டிலில் வந்து அதே பாட்டில் வந்து கொஞ்சம் திக்கான பாட்டிலாக எடுத்துக்கிறேன். திக்கான பாட்டிலாக எடுத்துக்கிட்டு நான் அதே மாதிரி மறுபடியும் என்ன பண்ணுறேன்னா அதை அழுத்துறேன். அப்போ டைரெக்டாக ஸ்ட்ரெஸ் கொடுக்குறேன். அது மேலே ஸ்ட்ரெஸ் கொடுக்கும்போது அது உருவ மாற்றம் ஏற்படாத வரைக்கும் அந்த பாட்டில் என்னோடய ஃபோர்ஸ் எவ்வளோ தூரம் தாங்குதோ அதுதான் வந்து ப்ரூஃப் ரெசிலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதோட ஸ்ட்ரெயின் அதனால் எந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெயின் நான் கொடுக்குற ஸ்ட்ரெஸ்லேருந்து ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெயினை வந்து அதனால் தாங்க முடியுது, அதாவது அந்த வளையாமல் அது பழைய பொசிஷனுக்கு அதனால் வர முடியும். நான் சடனாக அந்த லோடை வந்து எடுத்துகிட்ட பிறகும் அந்த பாட்டில் பழைய பொசிஷனுக்கே வந்துருச்சு அப்படின்னா அதுதான் வந்து ப்ரூஃப் ரெசிலன்ஸ் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ஸ்ட்ரெயின் அந்த பாடினால் எவ்வளோ மேக்ஸிமம் ஸ்ட்ரெயின் வந்து தாங்க முடியுமோ அதுதான் ப்ரூஃப் ரெசிலன்ஸ், பெர்மனெண்ட்டாக டிஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெர்சன்ட் ஆஃப் எலாங்கேஷன். ஸோ பெர்சன்டேஜ் ஆஃப் எலாங்கேஷன் எப்படி கண்டுபிடிக்கலாம், எவ்வளோ பர்சன்ட் வந்து அது வந்து லென்த் வந்து மாறி இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படின்னா நம்ம எவ்வளோ லென்த் மாறி இருக்குது அப்படின்றதையும் ஒரிஜினலாக ஏற்கனவே இருந்த லென்த்துக்கான டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்றதை முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதிலிருந்து நம்மளோட ஒரிஜினல் லென்த் எவ்வளோ இருந்ததோ அதை வகுத்து அதில் வந்து 100 வந்து பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது தான் வந்து வால்யூம் பர்சன்டேஜ் ஆஃப் எலாங்கேஷன் அப்படின்னு சொல்கிறது. நெக்ஸ்ட்டு பர்சன்டேஜ் ஆஃப் ரிடக்ஷன். பர்சன்டேஜ் ஆஃப் ரிடக்ஷன் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அதோட ஏரியாவிலேருந்து தான் கண்டுபிடிக்கணும். எலாங்கேஷன் வந்து லென்த்லேருந்து கண்டுபிடிப்போம், ரிடக்ஷன் பார்த்திங்கன்னா ஏரியாவிலேருந்து கண்டுபிடிப்போம். ஸோ ஒரிஜினல் ஏரியாவிலேருந்து இப்போ மாறப்பட்டிருக்க ஏரியா எவ்வளோன்றதை நம்ம முதல்ல கழிச்சிட்டு அதில் ஒரிஜினல் ஏரியாவால் வகுத்துட்டு
100ஆல் பெருக்கணும்னா நம்மளுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் ரிடக்ஷன் எவ்வளோ அப்படின்றது நம்மளுக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயின் எனர்ஜி ஸ்டோர்டு, அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்னால் அதில் ஸ்ட்ரெயின் ஏற்படும். அந்த ஸ்ட்ரெயினை வந்து எந்த அளவுக்கு அதை உள்வாங்கிக்கிட்டு மறுபடியும் அதை பழைய பொசிஷனுக்கே வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பொருளை தருதோ அதுதான் வந்து ஸ்ட்ரெயின் எனர்ஜி ஸ்டோர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் நம்ம கொடுக்கப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸு, அதனால் மாறப்பட்ட ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயினுக்கான விகிதம், அதோட ஏரியா, அதோட லென்த்து, அதை பற்றி முழுக்க பார்க்குறது தான் வந்து ஸ்ட்ரெயின் எனர்ஜி ஸ்டோர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு மாடுலஸ் ஆஃப் ரெசிலன்ஸ். ஸோ மாடுலஸ் ஆஃப் ரெசிலன்ஸ்ன்றது மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் நம்ம அதுக்கு எவ்வளோ தரமோ அந்த ஸ்ட்ரெஸ்னால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெயின் இதுகளை பற்றி படிக்கிறது தான் வந்து மாடுலஸ் ஆஃப் ரெசிலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சேஞ்ச் இன் வால்யூம்ன்றது வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்னால் ஏற்படக்கூடிய டிஃப்ரென்ஸ், அதாவது அதோட கொள்ளளவில் ஏற்படக்கூடிய டிஃப்ரென்ஸ், அதுதான் வந்து சேஞ்ச் இன் வால்யூம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எப்போ வால்யூம் வந்து சேஞ்ச் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த ஸ்ட்ரெஸ்ஸில் ஸ்ட்ரெயின் அதிகமாகும். ஸோ அந்த ஸ்ட்ரெயின்னால தான் வந்து வால்யூம் வந்து மாறக்கூடிய தன்மை ஏற்படும். அந்த ஸ்ட்ரெயின் வந்து அது அதிகபட்சமான இல்லை அப்படின்னா அதோட வால்யூமில் சேஞ்ச் இருக்க போகிறதில்ல. அந்த வால்யூமில் எப்போ சேஞ்ச் ஆகும்னா ஸ்ட்ரெயினோட அளவு வந்து அதிகமாகும் போது தான் மட்டும்தான் வந்து அந்த வால்யூமெட்ரிக் சேஞ்ச் வரும். அதாவது தாங்கக்கூடிய ஸ்ட்ரெயினோட அளவும் அதிகமாகும். அது அதிகமாகறதுனால லேட்ரல் அண்ட் லீனியர் ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து அதில் ஏற்படும், அந்த ஸ்ட்ரெயினும் வந்து ஏற்படும். இதனால் ஒரு ஒரிஜினல் வால்யூம் வந்து அதில் இருக்க ஒரிஜினல் வால்யூம் வந்து மாற்றப்படும். இதுதான் வந்து சேஞ்ச் இன் வால்யூம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப், அதாவது யங்ஸ் மாடுலஸுக்கும் ரிஜிடிட்டி மாடுலஸுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப், அது மூலமாக ஒரு ஃபார்முலா வந்து எடுத்து பார்ப்போம். அந்த ஃபார்முலா தான் என்னென்னு பார்த்திங்கன்னா அது ஈக்கும் எண்ணுக்கும் ஒரே ஃபார்முலா. ஸோ E = 2n 1 + 1/m, இதுதான் வந்து அதுக்கான ஃபார்முலா. இதே வந்து யங்ஸ் மாடுலஸுக்கும் பல்க் மாடுலஸுக்கும், அதாவது ஈக்கும் கேக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் பார்த்திங்கன்னா E = 3k 1 - 2/m. ஸோ இதுதான் வந்து இதுக்கான ரிலேஷன்ஷிப் ஃபார்முலா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா யங்ஸ் மாடுலஸ், ரிஜிடிட்டி மாடுலஸ், பல்க் மாடுலஸ், இது மூணுத்துக்கான ரிலேஷன்ஷிப் ஃபார்முலா பார்த்திங்கன்னா, அதாவது E, N and K, இது மூணுத்துக்கு ரிலேஷன்ஷிப் ஃபார்முலா பார்த்திங்கன்னா E = 9kn / 3k + n. ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம அதோட ரிலேஷன்ஷிப் வந்து கண்டுபிடிப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.